கருமுதல் திருவரை. நான்காவது, நோயிலிருந்து பாதுகாப்பு. ஐந்தாவது, பல வகை உடற்பிணிகள் அகல. சொறி, படை, மீகம், அம்மை போன்ற பல வகை உடற்பிணிகள் அகல ஓத வேண்டிய பதிகம். திருத்துருத்தியும் வேள்விக்குடியும் பண் காந்தாரம் சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். மின்னுமா மேகங்கள் பொழிந்து இழிந்து அருவி வெடிபட கரையோடு திரை கொணர்ந்து ஏற்றம். அன்னம்மா காவிரி அகன் கரை உறைவார் அடியினை தொழுதெழும் அன்பாராம் அன்பராம் அடியார் சொன்னவாறு அறிவார் துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செரியனேன் நாயேன் என்னை நான் மறக்குமாறு எம்பெருமானே என் உடம்பு அடும்பினி இடர் கெடுத்தானை. மின்னலை உண்டாக்குகின்ற கரிய மேகங்கள் மலையை பொழிந்தபின் அருவிகளாய் ஓசையுண்டாக பாய்ந்து அலைகளை கொணர்ந்து கரையோடு மோதுவிக்கின்ற அன்ன பறவைகள் பொருந்திய காவிரியாற்றினது அகன்ற கரையின் கண் பலவிடத்தும் எழுந்தள்ளி இருப்பவரும் திருத்துருத்தியிலும் திரு வேள்விக்குடியிலும் வீற்றிருப்பவராகிய தலைவரும் தமது அடியினையை தொழுது துயிலெழுகின்ற அன்பை உடையவராகிய அடியவர்கள் வேண்டிக் கொண்ட வகைகள் எல்லாம் நன்கு உணர்ந்து அவைகளை முடித்தருளுகின்றவரும் என் உடம்பை வருத்திய பிணியாகிய துன்பத்தை போக்கியவரும் ஆகிய எம்பெருமானாரை குற்றமுடைய ஏனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் மறக்குமாறு யாது. பாடல் ரெண்டு. கூடுமாறு உள்ளன கூடியும் கோத்துங் கொய்புன ஏன லோடை வனன் சிதறி மாடுமா கோங்கமே மருதமே பொருது மலையென குலைகளை மறிக்குமாறு உந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் பாடுமாறு அருகிலேன் எம்பெருமானை பலவினை உள்ளன பற்றட்டு தானை. கூட தக்கனவாய் உள்ள யாருகளோடு கூடியும் அவை வேறு காணப்படாதவாறு கோத்தும் கொய்யும் பருவத்தை அடைந்த கொள்ளை தினை கதிர்களையும் மலைநெற் கதிர்களையும் சிதறியும் இரு பக்கங்களிலும் கோங்கு மருது முதலிய மரங்களை முறித்தும் கரைகளை மலை தகர்த்தார் போல தகருமாறு இடித்தும் ஓடுகின்ற பெரிய காவிரி ஆற்றினது கரை கண் உள்ள திரு துருத்தியிலும் திரு வேள்விக்குடியிலும் உழவராகிய தலைவரும் எனது பல வினைகளாய் உள்ளவற்றை அடியோடு தொலைத்தவரும் ஆகிய எம்பெருமானை குற்றமுடையேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் பாடும் வகையை அறிகின்றேன். பாடல் மூன்று. கொள்ளுமாள் யானையின் கொம்போடு வம்பார் கொழுங்கனி செல்லும் பயன் கொண்டு கூட்டெய்தி புல்கியுன் தாழ்ந்தும் போந்து தவன் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் சொல்லுமாறு அருகிலாயன் எம்பெருமானை தொடர்ந்தடுங் கடும் பிணி தொடர்வதர் தானை. கொள்ளுகின்ற பெரிய யானையின் தந்தங்களையும் மனம் பொருந்திய கொழுமையான கனிகளாகிய வளவிய பயனையும் வாரிக்கொண்டு அவற்றின் தொகுதியை பொருத்தி வளம் வந்து செய்தும் வணங்கியும் தவம் புரிகின்ற உலகியலாரும் வீட்டு நெறியலாரும் விடியற்காலையில் வந்து மூழ்குமாறு ஓடுகின்ற பெரிய காவிரி யாற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திரு வேள்விக்குடியிலும்
வீற்றிருப்பவராகிய தலைவரும் என்னை தொடர்ந்து வருந்திய மிக்க பிணியினது தொடர்பை அறுத்துவரும் ஆகிய எம்பெருமானரை குற்றமுடியேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் புகழுமாற்றை அறிகின்றேன். பாடல் 4. பொரியுமா சந்தன துண்டமோடு அகிலும் பொழுந்திலிந்து அருவிகள் புன்புல கவர கரியுமா மிளகோடு கதலியும் உந்தி கடலுற விளைப்பதே கருதி தன் கை போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் அறியுமாறு அருகிலேன் எம்பெருமானை அருவினை உள்ளன ஆசருத்தானை. அருவிகள் பொறிந்த சந்தன கட்டைகளையும் ஆகி கட்டைகளையும் நிரம்ப கொணர்ந்து குவித்து புன்செய் நிலத்தை மூடிக்கொள்ள பின்பு கறிக்கப்படும் சிறந்த மிளகுகளையும் வாழைகளையும் தள்ளிக்கொண்டு சென்று கடலில் பொருந்த சேர்ப்பதையே கருதி கொண்டு தன் இரு மருங்கிலும் சென்று அலை வீசுகின்ற காவிரி ஆற்றினது கரையின் கண் உள்ள திருத்துருத்தியிலும் திருவேள்விக்குடியிலும் வீற்றிருப்பவராகிய தலைவரும் எனது அரிய வினைகளாய் உள்ள குற்றங்களை போக்கினவரும் ஆகிய எம்பெருமானரை குற்றமுடியேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் அறியும் வகையை அறிகிலேன். பாடல் 5. பொழுந்திலி மும்மத களிற்றின மறுப்பும் பொன்மலர் வேங்கையின் நன்மலர் உந்தி இழுந்திலிந்து அருவிகள் கடும்புணல் ஈண்டி என் திசையோர்களும் ஆடவந்திங்கே களிந்திலி காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் ஒளிந்திலேன் இதற்றுமாறு எம்பெருமானை உற்ற நோய் இற்றையே உற ஒளித்தானை. பொலியப்பட்டு பாய்கின்ற மும்மதங்களையுடைய யானையது தந்தங்களையும் பொன்னைப் போல மலர்கின்ற வேங்கை மரத்தினது நல்ல மலர்களையும் தள்ளிக்கொண்டு அருவிகள் பலவும் வீழ்ந்தலால் மிக்க நீர் நிரம்பி எட்டு திக்கில் உள்ளவர்களும் வந்து முழுகுமாறு இவ்விடத்தில் சுழித்து கொண்டு பாய்கின்ற காவிரியாற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திருவேள்விக்குடியிலும் வீற்றிருப்பவராகிய தலைவரும் என்னை பற்றிய நோயை இன்றே முற்றும் நீக்கியவரும் ஆகிய எம்பெருமானரை குற்றமுடையேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் பிதற்றுதலை ஒளிந்திலேன். பாடல் 6. புகழுமா சந்தன துண்டமோடு அகிலும் பொன்மணி வரன்றியும் நன்மலர் உந்தி அகலுமா அருங்கரை வளம்பட பெருகி ஆடுவார் பாவன் தீர்த்து அஞ்சனம் அலம்பி திகழுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுள்ளார் அடிகளை செடியேன் செடியனேன் நாயேன் இகழுமாறு அருகிலேன் எம்பெருமானை இழித்த நோய் இம்மையே ஒழிக்க வல்லானை. புகழப்படுகின்ற சிறந்த சந்தன கட்டைகளையும் அகிர்கட்டைகளையும் பொன்னும் மணியுமாகிய இவைகளையும் வாரிக்கொண்டு நல்ல மலர்களை தள்ளிக்கொண்டும் தன்னால் அகலப்படுகின்ற பெரிய அரிய கரைகள் செல்வம் படுமாறு பெருகி முழகுகின்றவர்களது பாவத்தை போக்கி கண்ணில் தீட்டிய மைகளை கழுவி நிற்கின்ற காவிரியாற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திருவேள்விக்குடியிலும் வீற்றிருப்பவராகிய தலைவரும் என்னை இழிவடைய செய்த நோயை இப்பிறப்பில் தானே ஒழிக்க வல்லவரும் ஆகிய எம்பெருமானரை குற்றம் உடையேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் இகழுமாற்றை நினைய மாட்டேன். பாடல் 7. வரையின் மாங்கனியோடு வாழையின் கனியும் வருடியும் வணங்கியும் மராமரம் பொருது கரையுமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பீலி சுமந்தொளிர் நித்திலங் கை போய்
விரையுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் உறையுமாறு அருகிலேன் எம்பெருமானை உலகரே பலவினை அறவொழித்தானை. அளவில்லாத மாம்பழங்களையும் வாழைப்பழங்களையும் வீழ்த்தியும் கிளைகளோடு சாய்த்தும் மராமரத்தை முறித்தும் கரைகள் அரிக்கப்படுகின்ற கரிய கடலை காண்பதையே கருத்தாக கொண்டு மூங்கில்களையும் மயில் தோகைகளையும் சுமந்து ஒளி விளங்குகின்ற முத்துக்கள் இரு பக்கங்களும் தெரிக்க விரைய ஓடுகின்ற பெரிய காவிரி யாற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திரு வேள்வி கொடியிலும் வீற்றிருப்பராகிய தலைவரும் எனது உலகறிந்த பல வினைகளை முற்றிலும் நீக்கினவரும் ஆகிய எம் பெருமானரை குற்றமுறையேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் துதிக்குமாற்றை அறிகின்றேன். பாடல் 8. ஊருமா தேசமே மனம் உகந்துள்ளி புள்ளினம் பல படிந்தொன்கரை உகல கார்மா கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரி மா மயிர் சுமன் தொன்பலிங் கிடரி தேருமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் ஆறுமாறு அருகிலேன் எம்பெருமானை அம்மை நோய் இம்மையே ஆசருத்தானை. அநியவான ஊர்களில் உள்ளவர்களும் பெரிதாகிய நாடு முழுதும் உள்ளவர்களும் மனம் விரும்பி நினைக்குமாறு பறவை கூட்டங்கள் பல மூழ்கி எழுந்து அழகிய கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திரு வேள்விக்குடியிலும் திரிய நீர் நிறைந்த பெரிய சிறிய கரிய கடலை காண்பதையே கருத்தாக கொண்டு கவரி மானினது சிறந்த மயிரை சுமந்து ஒளியையுடைய பளிங்கு கற்களை உடைத்து நானிலங்களில் உள்ள பொருள்களையும் கண்டு செல்கின்ற பெரிய காவிரி ஆற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திரு வேள்விக்குடியிலும் வீற்றிருப்பவராகிய தலைவரும் எனக்கு வரும் பிறப்பில் வர கடவாதாகிய துன்பமாகிய குற்றத்தை இப்பிறப்பிற்றானே களைந் தொழித்தவரும் ஆகிய எம்பெருமானரை குற்றமுடையேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் துய்க்குமாற்றை அறிகின்றேன். பாடல் 9. புலங்களை வளம்பட போக்கர பெருகி பொன்களே சுமந்தெங்கும் பூச செய்து ஆர்ப்ப இளங்குமார் முத்தினோடு இனமணி இடறி இருகரை பெருமரம் வீழ்ந்து கொண்டெற்றி கலங்குமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியிலார் அடிகளை செடியனேன் நாயேன் விளங்குமாறு அருகிலேன் எம்பெருமானை மேலே நோய் இம்மையே வீடுவித்தானை. வயல்கள் வளம்படவும் அதனால் எல்லா குற்றங்களும் நீங்கவும் நீர் பெருகி பொற்கட்டிகளை சுமந்து கொண்டு ஒளி விளக்குகின்ற சிறந்த முத்துக்களையும் மற்றும் பலவகை மணிகளையும் எரிந்து இரு கரைகளிலும் உள்ள பெரிய மரங்களை முறித்து ஈர்த்து கரையை தாக்கி எவ்விடத்தில் உள்ளவர்களும் ஆரவாரம் செய்து ஒலிக்க கலங்கி ஓடுகின்ற காவிரி ஆற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திரு வேள்விக்குடியிலும் வீற்றிருப்பவராகிய தலைவரும் எனக்கு வரும் பிறப்பில் வரக்கடவதாகிய துன்பமாகிய குற்றத்தை இப்பிறப்பிற்றானே நீக்கியவரும் ஆகிய எம்பெரு மானரை குற்றமுடியேனும் நாய்போலும் கடையேனும் ஆகிய யான் நீக்குமாற்றை எண்ணேன். பாடல் 10. மங்கையோர் கூறுகந்து ஏறு கந்தேரி மாறலார் திரிபுரம் நீரள செற்ற அங்கையான் கள்ளலடி அன்றி மாற்றறியான் அடியவர்க்கு அடியவன் தொழுவன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளை சேர்த்திய பாடல் தங்கையால்
தொழுது தம் நாவின் மேற்கொள்வார் தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே திருச்சிற்றம்பலம். சொன்னவாறு அறிவார் அரும்பண்ண வனமுலையால் துருத்தி. வேள்விக்கொடி கல்யாண சுந்தர் நருஞ்சாந்து நாயகி. மங்கை ஒருத்தியை ஒரு பாகத்தில் விரும்பி வைத்தும் இடபத்தை விரும்பி ஊர்ந்தும் நிற்கின்ற பகைத்தலையுடையவரது முப்புறங்களை நீருபட அளித்த அகங்கையை உடைய வனது கலநீந்த திருவடிகளை அன்றி வேறொன்றை அறியாதவனாகியும் அவன் அடியார்க்கு அடியவனாகியும் அவனுக்கு அடியவனாகிய நம்பியாருரான் கங்கை போல பொருந்திய காவிரி ஆற்றினது கரைக்கண் உள்ள திருத்துருத்தியிலும் திருவேள்விக்குடியிலும் வீற்றிருக்கின்ற தலைவருக்கு சேர்ப்பித்த இப்பாடல்களை தங்கள் கையால் தொழுது தங்கள் நாவி கொள்பவர்கள் தவநெறி கண் சென்று பின்னர் சிவலோகத்தை ஆள்பவராதல் திண்ணம். பாடலை நாவில் மேற்கொள்ளுங்கள் கையால் தொழுது கோடல் வேண்டும் என்க. இதனால் திருமொழிகளது பெருமை உணர்த்தியருள்பட்டது அருளப்பட்டது தவநெறி சென்று ஆள்பவர் என்றமையால் அமருலகம் சிவ லோகமாயிற்று திருச்சிற்றம்பலம். இனி பாடல் இன்னொரு முறை சொல்வோம். திருச்சிற்றம்பலம். மின்னுமா மேகங்கள் பொழிந்து இழிந்து அருவி வெடிபட கரையோடு திரை கொணந்து ஏற்றம் அன்னமாங் காவிரி அகன்கரை உறைவார் அடியினை தொழுதெலும் அன்பாராம் அடியார் சொன்னவாறு அறிவார் துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளை செடியனேன் நாயேன் என்னை நான் மறக்குமாறு எம்பெருமானை என் உடம்பு அடும்பினி இடர் கெடுத்தானை கூடுமாறு உள்ளன கூடியும் கோத்தும் கொய்ப்புன எனலோடை வனன் சிதறி மாடுமா கோங்கமே மர்தமா மர்தமே பொருது மலையென குலைகளை மறிக்குமாறு உந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி கொடியுள்ளார் அடிகளை செடியனேன் நாயேன் பாடுமாறு அருகிலேன் எம்பெருமானை பலவினை பலவினை உள்ளன பற்றெட்டுத்தானை குள்ளுமாள் யானையின் கொம்போடு வம்பார் குழுங்கனியை சேலும் பயன் கொண்டு கூட்டெய்தி புல்கியுன் தாழ்ந்தும் போந்து தவன் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளை செடியனேன் நாயேன் சொல்லுமாறு அருகிலேன் எம்பெருமானை தொடர்ந்தடுங் கடுங் பிணி தொடர்வரு தானே பொரியுமா சந்தன துண்டமோடு அகிலும் பொழிந்திழிந்து அருவிகள் புன்புல கவர கரியுமா மிளகோடு கதலியும் உந்தி கடலுற விளைப்பதே கருத்தி தன் கைப்போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்வி கொடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் அறியுமாறு அருகிலேன் எம்பெருமானை அருவினை உள்ளன ஆசருத்தானை பொழுந்திலி மும்மத களிற்றின மறுப்பும் பொன்மலர் வேங்கையின் நன்மலர் உந்தி இழிந்திழிந்து அருவிகள் கடும்புணல் ஈண்டி என் திசையோர்களும் ஆட வந்திங்கே கழுந்திலி காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் ஒளிந்திலேன் பிதற்றுமாறு எம்பெருமானை உற்ற நோய் இற்றையே உற ஒளிந்தானை புகழுமா சந்தன துண்டமோடு அகிலும் பொன்மணி வரன்றியும் நன்மலர் உந்தி அகலுமா அருங்கரை வளம்பட பெருகி ஆடுவார் பாவன் தீர்த்து அஞ்சனம் அலம்பி நிகழுமா காவிரி துருத்தியார் வேள்வி கொடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் இகழுமாறு அருகிலேன் எம்பெருமானை இழித்த நோயிமையே ஒழிக்க வல்லானை வரையின் மாங்கனியோடு வாழையின் கனியும் வர்டியும் வணக்கியும் மராமரம் பொருது கரையுமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பீடி சுமந்தொழிர் நித்திலங் கைப்போய் விரையுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார்
அடிகளை செடியனேன் நாயேன் உறையுமாறு அறிகிறேன் எம்பெருமானை உலகறி பலவினை அறவழித்தானை ஊருமா தேசமே மனம் உகந்து துள்ளி புள்ளியம் பல படிந்தொன்கரை உகழ காருமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரி மாமயிர் சுமன் தொன்பலிங் கிடரி தேருமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன் ஆறுமாறு அருகிலேன் எம்பெருமானே அம்மை நோய் இம்மையே ஆசருத்தானை புலங்களை வளம்பட போக்கர பெருக்கி பொன்களே சுமந்திங்கும் பூசல் செய்து ஆர்ப்ப இளங்குமார் முந்தினோடு இனமணி இடறி இருகரை பெருமரம் பீழ்ந்து கொண்டேற்றி கலங்குமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளை செரியனேன் நாயேன் விளங்குமாறு அருகிலேன் எம்பெருமானே மேலே நோய் இம்மியே வீடுவித்தானை மங்கையோர் கூறுகந்து ஏறுகந்தேரி மாறலார் திரிபுரம் நீரெல செற்ற அங்கையான் கலலடி அன்றி மற்றறியான் அடியவர்க்கு அடியவன் தொழுவன் ஆரூரன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி கொடியுளார் அடிகளை சேர்த்திய பாடல் தங்கையால் தொழுது தம் நாவின் மேற்கொள்வார் தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே திருச்சிற்றம்பலம் துருத்தி சொன்னவாறு அறிவார் அரும்பன வனமுலையால் வேள்விக்குடி கல்யாண சுந்தரர் நறுஞ்சாந்து நாயகி நன்றி வணக்கம்.